சாய்கிரீன்ஸ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சளி இருமல் நிவாரணி. இந்த நிவாரணி நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். இந்த நிவாரணி உங்களுக்கு பவுடர் மூலமாக கிடைக்கும். ஒரு சிட்டிகை அளவு எடுத்து பாலில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் காலை இல்லாட்டி மாலை நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். நீங்கள் டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இதை நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இதில் அதிகமாக இருக்குது. அது மாதிரி நீங்கள் பாலில் குடிக்கலாம். நார்மல் தண்ணி கொதிக்க வச்சு அதில் மிக்ஸ் பண்ணி நாட்டு சக்கரை பிடிக்கிறவங்க நாட்டு சக்கரை மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிக்கலாம். ஒரு சிட்டிகை அளவு அந்த பொடியை போட்டு குடிச்சிக்கலாம் நீங்கள். அதுக்கப்புறம் தேனில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிக்கலாம். தேன் ஒரு ஸ்பூன் எடுத்து அதில் ஒரு சிட்டிகை அளவு இந்த பவுடரை போட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். இந்த நிவாரணியை நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பாலில் மிக்ஸ் பண்ணி குடிங்க, கொஞ்சம் சீக்கிரமாக குடிப்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்த நிவாரணி சளி இருமல் நிவாரணியை எல்லாருமே நம்ம குடிக்கலாம். டீக்கு பதிலாக நீங்கள் டீ காஃபிக்கு பதிலாக இதை நீங்கள் குடிச்சிட்டு வந்தாலே உங்கள் உடம்புல கொஞ்சம் மாற்றம் தெரியும். ஏன்னா நம்மளோட ஆரோக்கியம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இந்த சளி இருமல் நிவாரணி உங்களுக்கு வேணும்னா சாய்கிரீன்ஸ் நம்பரில் கான்டெக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். தேங்க்யூ.